வணக்கம். Paleo OPOS நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது சிம்பிளாக ஒரு சிக்கன் மஞ்சூரியன். சிம்பிள் சிக்கன் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இதுவும் நம்ம கோல்டு ப்ரெஷர் ஃப்ரையிங் அப்படின்ற மெத்தடில் பண்ணுறோம். ஒரு கப் எண்ணெய். நான் ஆல்ரெடி மெட்ராஸ் ரெட் சில்லி சிக்கன் பண்ணி மீதி எடுத்து வச்சிருந்த எண்ணெய் தான் இது. ஸோ அதனால் கொஞ்சம் கலராக இருக்குது. இதில் என்ன பண்ணுறோம், 1/2 கிலோ சிக்கன் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக வாங்கி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உப்பு மட்டும் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. 1/2 கிலோ சிக்கன், பெரிய துண்டுகள், உப்பு, வேறு எந்த மசாலாவும் நான் போடல. இது இந்த எண்ணெயில் அப்படியே போடுறோம். சரியா 1/2 கிலோ சிக்கன். 1 கிலோலாம் இதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. இந்த ரெசிபிக்கு 1/2 கிலோ சிக்கன் சரியா இருக்கும். ஸோ பாருங்க, சிக்கன் நல்லா எண்ணெயில் மூழ்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்றோம், கேரமலைஸ்டு ஆனியன் உங்களுக்கு எப்படி பண்றது அப்படின்றது ஆல்ரெடி இந்த சேனல்ல இருக்கு. ஸோ கேரமலைஸ்டு ஆனியன் 1/2 கப்ல இருந்து 3/4 கப் வரைக்கும், நான் கிட்டத்தட்ட 3/4 கப் யூஸ் பண்றேன். இது அப்படியே இது மேல இன்னர் வெசலா நான் வைக்கிறேன். இதுல ரெட் சில்லி பவுடர், காஷ்மீர் மிளகாய் தூளா இருந்ததுன்னா நல்லா கலர் கொடுக்கும். 1 தேக்கரண்டி ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா தூள் 1/4 தேக்கரண்டி, சோம்புத்தூள் 1/4 தேக்கரண்டி. இதுக்கு நீங்க தனியா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட வேண்டாம். இதுதான் நம்மளுடைய சிம்பிள் சிக்கன் மஞ்சூரியனுக்கு உண்டான இன்கிரீடியன்ஸ். நம்மளுடைய மேஜிக் பாட்டை க்ளோஸ் பண்றோம். க்ளோஸ் பண்ணியாச்சு. சரியா க்ளோஸ் பண்ணணும் பார்த்துக்கோங்க. ப்ரெஷர் போட்டேன். எவ்வளவு நேரம் வைக்கலாம் சொல்லுங்க பாப்போம். ஓகே, ஒரு 9 நிமிடம் நான் வச்சிருக்கேன். ஆன் பண்றேன். 1200 வாட்ஸுக்கு இது நான் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 9 நிமிடம். இந்த கோல்டு ப்ரெஷர் ஃப்ரையிங் அப்படின்னா என்ன அப்படின்றத மெட்ராஸ் ரெட் சில்லி சிக்கன் பண்ணப்பவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். மறுபடியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம 1 கப்பு தேங்காய் எண்ணெய், கிட்டத்தட்ட 240 ml எண்ணெய் ஊற்றிருக்கோம். ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ சிக்கனை நார்மலாக டீப் ஃப்ரை பண்ணும்போது ஒரு 1/2 லிட்டர் எண்ணெயை ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணோம்னா அந்த எண்ணெயில் கிட்டத்தட்ட 60% மேலே திருப்பி கிடைக்காது. ஏன்னா அந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணும்போது சிக்கனில் உள்ள வாட்டர்லாம் வெளியில் போயிடும். வெளியில் உள்ள எண்ணெயெல்லாம் சிக்கனுக்குள்ளே இறங்கிடும். அது ரெகுலர் டீப் ஃப்ரையிங். இது CPF அப்படின்னு சொல்லப்படுற கோல்டு ப்ரெஷர் ஃப்ரையிங். இந்த கோல்டு ப்ரெஷர் ஃப்ரையிங்கில் தண்ணீர், சிக்கனில் இருக்கிற தண்ணீர் வெளியே போக போகிறதில்ல, அதுலேயே குக் ஆகிடும். தண்ணியிலேயே அது குக் ஆகிறதுனால வெளியில் இருக்க எண்ணெய் சிக்கனுக்குள்ளார அதிகமாக போகாது. 240 ml நம்ம ஊற்றிருக்கோம். அதிகபட்சமாக ஒரு 20 ml 30 ml 1/2 கிலோ சிக்கன் அப்படின்றதுனால 20 ml 30 ml மட்டும்தான் அந்த சிக்கனுக்குள்ளார பெனட்ரேட் ஆகும். மீதி எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இது ஒரு ஹெல்த்தியான குக்கிங்காக தான் இருக்கும். அந்த எண்ணெயும் அதனுடைய கொதிநிலையை அடையிறதில்லை. 140 டிகிரிலேருந்து 160 டிகிரிக்குள்ள தான் இருக்க போகுது.
ஸோ ரீயூஸ் பண்ணுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் வராது அப்படின்றது தான் ஓப்போ சயின்ஸ் சொல்லுது. ஸோ அந்த சயின்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். 9 நிமிடம் வச்சுருக்கேன். 8 நிமிடம் கடந்த பிறகு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நண்பர்களே, 9 நிமிடம் வச்சுருந்தோம். 8 நிமிடம் 30 செகண்ட் கடந்துருச்சு. சரியா 9வது நிமிடம் நம்மளோட இண்டக்ஷனை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 6-7 விசில் வந்திருக்கு. நீங்கள் நேர கணக்கு பார்த்தீங்கன்னா போதும். பாருங்க, இன்னொரு 5 செகண்ட் இருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, சரியா 9 நிமிடத்தில் ஆஃப் பண்ணிடுறோம். ஒரு உடனடியாக திறக்கலாமா அப்படின்னா வேண்டாம். 4 நிமிடம் நான் வந்து ப்ரெஷர் செட்டில் ஆக அலோவ் பண்ணுறேன். 4 நிமிடம் ப்ரெஷர் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நம்ம திறந்துடலாம். ரொம்ப நேரம் ப்ரெஷர் செட்டில் ஆக அலோவ் பண்ணாதீங்க. ரொம்ப நேரம் அலோவ் பண்ணிங்கன்னா சிக்கன் ரொம்ப சூடாகி எண்ணெய் வந்து சிக்கனுக்குள்ளே இறங்கிடும். 4 நிமிடத்தில் ப்ரெஷர் செட்டில் ஆகிடும். சூடு அப்படியே இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி எண்ணெயை ஃபில்டர் பண்ணிடலாம். 4 நிமிஷத்தில் நான் திருப்பி உங்கள்கிட்ட வரேன். நண்பர்களே, 4 நிமிடம் முடிஞ்சிருச்சு. நான் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணுறேன். நல்லா ரிலீஸ் பண்ணிட்டு திறக்கணும். சூப்பர். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த இன்னர் வெசலை இது மாதிரி ஒரு கிடுக்கி வச்சு எடுத்துடுறோம். இந்த ஆயிலை நம்ம முழுசா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். அதில் நம்ம ஊற்றின ஆயில் இதில் கொஞ்சம் சிக்கனோட தண்ணி கலந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆயிலில் இருந்து தண்ணியை பிரித்தெடுப்பது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இதில் ஆயில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தண்ணி பெருசாக இல்லை. இருந்தாலும் நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கலாம். அது மாதிரி இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது சிக்கன் பாருங்க நல்லா வெந்திருக்கு, நல்லா குக்காக இருக்கு. பார்த்தீங்களா, இந்த குக்காக இருக்கிற சிக்கனில் இந்த ஆயிலை நான் எடுத்துட்றேன். குக்காக இருக்கிற சிக்கனில் நம்ம இன்னர் வெசலில் வச்சுருந்த அந்த மசாலா எல்லாத்தையும் இதில் போட்டுடுறோம். நல்லா அருமையாக குக்காக இருக்கும். அது போட்டாச்சு இல்லைங்களா? போட்டுட்டு இதை சிக்கனோட சேர்த்து பரட்டிடுறோம். நல்லா பரட்டுங்க. பரட்டி காமிச்சிட்டேன் நான் உங்களுக்கு. அருமை. நல்லா நான் பரட்டிட்டேன். பாருங்க, நம்மளுடைய சிம்பிள் சிக்கன் மஞ்சூரியன் தயாராகிடுச்சு. மஞ்சூரியனுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டு பண்ணுவாங்க. நம்ம வந்து பேலியோவில் கார்ன்ஃப்ளவர்லாம் சாப்பிட்றதில்ல. சிக்கன் வெந்திருக்குமா அப்படின்னா இங்கே பாருங்கள், அழகாக வெந்திருக்கு. எடுக்கும்போதே தெரியுது உங்களுக்கு. மஞ்சூரியன், சிம்பிள் சிக்கன் மஞ்சூரியன். நம்ம வந்து டொமேட்டோ மட்டும்தான் போட்டிருக்கோம். அதாவது தக்காளி வதக்கல் போட்டோம். நல்லா அருமையான சுவையில் இருக்கும். நண்பர்களே, நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். நான் உங்கள் கண்ணன் அழகிரிசாமி. நன்றி.